நவீன உழவன் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்களை ஃபியூச்சர் ஆஃப் பிராய்லர் ஃபார்மிங்குள்ள கூட்டு போறேன். இந்தியாவில், தமிழ்நாட்டில் நம்ம இப்போ புதுசாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ண டர்ன் கீ வெர்டிக்கல் பிராய்லர் ஃபார்முக்கு கீழே நிற்கிறோம். பவர்டு பை கார்டெக். கார்டெக் இஸ் த ட்ரஸ்டட் நேம் இன் தி பவுல்ட்ரி ஆட்டோமேஷன். நீங்கள் இன்னும் கோழி பண்ண வந்து கஷ்டமான வேலை, நிறைய கழிவுகள் இருக்கும், அதை க்ளீன் பண்ணுறது கஷ்டம்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ் இருக்குது. வாங்க பார்க்கலாம். பார்க்குற மொத்த பில்டிங்கும் ப்ரீ என்ஜினியரிங் பில்டிங். மொத்த ஷெட்டோட நீளம் பார்த்தீங்கன்னா 310 அடி நீளம், 46 அடி அகலம், 14 அடி உயரம். இந்த மொத்த பில்டிங்கோட ஸ்ட்ரக்சர் பார்த்தீங்கன்னா கால்வனைஸ்டு மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்கனால துருப்பிடிக்காது, பெயிண்ட் அடிக்க தேவையில்லை. இந்த ஷெட்டோட சைடு வால் எல்லாமே 50 mm PIR பேனல்ல பண்ணிருக்கு. இந்த ஷெட்டோட ரூஃப் பார்த்தீங்கன்னா 0.5 mm கால்வனைஸ்டு மெட்டீரியல். இந்த ரூஃப் கீழே உள்ள ஃபால் சீலிங் பார்த்தீங்கன்னா 0.3 mm மெட்டீரியல்ல பண்ணிருக்கு. நீங்க பார்க்கறதா கார்டெக் ஃபார்ம்ல டர்போ ஃபேன் சிஸ்டம். இது என்ன பண்ணுது அப்படின்னா, உள்ள காற்றை வெளியில தள்ளிட்டு வெளியில உள்ள டனல் சிஸ்டம் மூலமா உள்ள காத்து சில்லுன்னு உள்ள வருது. ஸோ இதுதான் உள்ள ஏர் சர்க்குலேஷன் முக்கியமான டர்போ ஃபேன் சிஸ்டம். இப்போ நம்ம கார்டெக் ஃபார்முக்குள்ள வந்துட்டோம். இந்த பண்ணையோட நீள அகலம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சொன்ன மாதிரி 310 நீளத்துக்கு 45 அடி அகலம். இதே பண்ணையில கன்வென்ஷன் மெத்தட்ல ஒரு 15,000 to 16,000 கோழி வளர்க்கலாம். ஆனா இங்க இந்த பண்ணையில கிட்டத்தட்ட 56,000 கோழி இருக்கு. இதுதான் கார்டெக்கோட ஸ்பெஷாலிட்டி. அட்வான்ஸ்ட் ஆட்டோமேட்டட் வெர்டிக்கல் பிராய்லர் ஃபார்மிங் சிஸ்டத்தோட ஸ்பெஷாலிட்டி. பொதுவாக இன்னைக்கு கோழி பண்ணைகளை எங்க அதிகமாக செலவாகுது அப்படின்னா பெட்டிங், ப்ரூடிங், லேபர் அண்ட் எலக்ட்ரிசிட்டி. ஆனா கார்டெக்ல இந்த 4 செலவுகளையும் குறைக்க என்னெல்லாம் பண்ணிருக்காங்கன்னு வாங்க பார்க்கலாம். இப்போ உள்ள கன்வென்ஷன் மெத்தட்ல கோழி பண்ணையில கோழிக்கு பெட்டிங் என்ன பண்ணுவாங்க? நெல்லூமி போடுவாங்க, இல்ல தேங்காய் மஞ்சள் போடுவாங்க. இந்த ரெண்டுல உள்ள பிரச்சனை என்னன்னா, கோழி அதிலே எச்ச போகும், அதனால அமோனியா கேஸ் உருவாகும், ஈஸியா இன்ஃபெக்ஷன் வரும், மார்டாலிட்டி அதிகமாகும், கோழி அது மேலே படுத்து அழுக்கா இருக்கும். ஆனா கார்டெக்ல நீங்க இங்க பாக்குற மாதிரி சாஃப்ட் கிரேட் ஃப்ளோர் யூஸ் பண்றதுனால நிறைய அட்வான்டேஜ். என்னன்னா, கோழியோட எச்சம் கீழே உள்ள மேனுவல் ட்ரேல விழுந்துரும், டெய்லி பேசிஸ்ல அதுவே ஆட்டோமேட்டிக்கா கிளியர் ஆகும். ரெண்டாவது பெனிஃபிட், அதுவே எச்சம் போயிறதுனால அமோனியா கேஸ் உருவாகுது, இன்ஃபெக்ஷன்ஸ் அறவே கிடையாது, மார்டாலிட்டி அறவே கிடையாது. அடுத்த பெனிஃபிட் என்ன பாத்தீங்கன்னா, இது 30 நாள் கோழிகள் எச்சம் ஆட்டோமேட்டிக்கா வெளியில போயிறதுனால டர்ட் இல்லாம கிளீனா இருக்கு. அடுத்த முக்கியமான பெனிஃபிட், இது வந்து சாஃப்ட் ஃப்ளோர் ட்ரேன்றதுனால கோழி ஓவர் வெயிட் ஆகி அது மேல படுத்தா கூட ரொம்ப சாஃப்ட் மெட்டீரியல்ன்றதுனால கோழிக்கு வர அந்த கிளிஸ்டர் ப்ராப்ளம் வராது. இந்த கன்வென்ஷன் மெத்தட்ல அடுத்த மிகப்பெரிய செலவுன்னு பாத்தீங்கன்னா ப்ரூடிங் போடுறதா. இப்போ இந்த பண்ணையில கார்டெக்கோட ஓன் பண்ணையில பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 55,000 கோழிகள் இருக்கு. இந்த 55,000 கோழிகளை வெறும் 14,000 ஸ்கொயர் ஃபீட்லயே ப்ரூடிங் போட்டுட்டாங்க. இதே டீப் லிட்டர் மெத்தட்ல, இதே ஃப்ளோர் மெத்தட்ல இந்த 55,000 கோழிகளுக்கு ப்ரூடிங் போடணும்னா கிட்டத்தட்ட 41,000 ஸ்கொயர் ஃபீட் இடம் வேணும். கார்டெக்கோட இந்த மெத்தட்ல எவ்வளவு கம்மி இடத்துல எவ்வளவு கோழிகளுக்கு ப்ரூடிங் போட முடியும் பாருங்க. கோழி பண்ணையில் உள்ள அடுத்த பெரிய சவால், கோழி ஹார்வெஸ்டிங்க்கு ஆள் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அப்படி வந்தாலும் அவங்க ஒரு நாளைக்கு 800 to 1000 சம்பளம் வாங்குவாங்க. ஏன்னா அந்த வேலை அவ்வளவு டஃப்பான வேலை. இப்போ நார்மலா ஃப்ளோர்ல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கோழி வெரைட்டி பிடிச்சி நீங்க லாரிக்கு எடுத்துட்டு போது பெரிய வேலை. ஆனா கார்டெக்கோட இந்த அட்வான்ஸ் வெர்டிக்கல் சிஸ்டத்துல கோழி நீங்க வெரைட்டி பிடிக்கிற அவசியம் இல்லை. கோழி அதோட வெயிட் அட்டன் பண்ணிச்சுனால போதும். ஒவ்வொரு சிஸ்டத்துலயும் இந்த மாதிரி ட்ரே இருக்கும். ஜஸ்ட் இந்த ட்ரேவை ரிமூவ் பண்ணா போதும், சிக்ஸ்லாம் ஆட்டோமேட்டிக்கா அந்த கன்வேயர்ல இறங்கி அதுவே எண்ட்ல லாரிக்கு லோட் பண்ற வரைக்கும் அதுவே போகும். இங்க இருந்து எத்தனை மீட்டர் வரைக்கும் தன்னால போயிடும். ஸோ ஒருத்தர் வெரைட்டி பிடிக்கணும் அவசியம் இல்லை. இதுல லேபர் இன்டென்சிவிட்டி அவ்வளவு கம்மி. ஸோ லேபர் காஸ்ட் எவ்வளவு கம்மியாக பாருங்க. நார்மலா இந்த மாதிரி ஷெட்டுக்கு 55,000 கோழி வளர்க்கணும், 2 ஷெட்ல வளர்க்கணும். ஒரு ஷெட்டுக்கு 25,000 கோழினா ஒரு ஷெட்டுக்கே 10 to 12 ஆள் வேணும் கோழிகளை பிடிக்க. ஆனா கார்டெக்கோட இந்த சிஸ்டத்துல 2 to 3 நபர்கள் போதும் இந்த மொத்த கோழிலும் ஹார்வெஸ்ட் பண்றது. இந்த மாதிரி இனிஷியல் செலவு பண்ணி இவ்வளவு பண்றதுல வேற என்ன அட்வான்டேஜ் நீங்க கேட்கலாம். இதுல ஒரு முக்கியமான அட்வான்டேஜ், அதிகமான பேட்சஸ் எடுக்க முடியும். இப்போ இதே அளவான கோழி உள்ளது நீங்க டீப் லிட்டர் மெத்தட்ல ஒரு கன்வென்ஷன் மெத்தட்ல எடுத்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு 6 பேட்ச் தான் அதிகபட்சம் எடுக்க முடியும். அதுவே இங்க கார்டெக்கோட இந்த ஹைடெக் வெர்டிக்கல் ஃபார்ம்ல 7 பேட்ச் எடுக்க முடியும். எப்படின்னா, மற்ற ட்ரெடிஷனல் ஃபார்ம்ல நீங்க ஒவ்வொரு பேட்சுக்கு இடையில அந்த லிட்டர் கிளீன் பண்ணி நீங்க டிஸ்இன்ஃபெக்ட் பண்ணி பண்றதுக்கு ஒரு 15 நாள் கேப் ஆகும். ஆனா இங்க கார்டெக்ல இது ஆட்டோமேட்டிக் கன்வேயர் மெத்தட்ன்றதால நீங்க இந்த கிளினிக்கான வேலையே கிடையாது. அதிகபட்சம் நீங்க வந்து டிஸ்இன்ஃபெக்ட் பண்ணி ஒரு வாரத்துல அடுத்த பேட்ச் போட்டுடலாம். ஸோ வருஷத்துக்கு உங்களுக்கு ஒரு பேட்ச் எக்ஸ்ட்ரா வரும். பொதுவாக கோழி பண்ணினாலே அதிகமாக கேட்கப்படுற கேள்வி, அதுவும் இது போல அட்வான்ஸ் சிஸ்டம் 4 tier 4 ரோல கேட்கப்படுற கேள்வி, இத்தனை ஃபேன் ஓடுது, கரண்ட் பில் அதிகமாக ஆகாதான்னு. இதை உங்களுக்கு சின்ன கம்பேரிசனா சொல்லணும்னா, இந்த பண்ணையில 55,000 கோழிகள் இருக்கு. இதே 55,000 கோழிகள் டீப் லிட்டர் சிஸ்டம்ல வளர்க்கணும்னா 2 ஷெட் தேவைப்படும், அதாவது 28 ஃபேன் தேவைப்படும். ஆனா இங்க ஒரே ஷெட்ல 14 ஃபேன்ல முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு கரண்ட் பில் கிட்டத்தட்ட பாதியா குறையும். பொதுவாக கோழி பண்ணினாலே அதிகமாக கேட்கப்படுற கேள்வி, அதுவும் இது போல அட்வான்ஸ் சிஸ்டம் 4 tier 4 ரோல கேட்கப்படுற கேள்வி, இத்தனை ஃபேன் ஓடுது, கரண்ட் பில் அதிகமாக ஆகாதான்னு. இதை உங்களுக்கு சின்ன கம்பேரிசனா சொல்லணும்னா, இந்த பண்ணையில 55,000 கோழிகள் இருக்கு. இதே 55,000 கோழிகள் டீப் லிட்டர் சிஸ்டம்ல வளர்க்கணும்னா 2 ஷெட் தேவைப்படும், அதாவது 28 ஃபேன் தேவைப்படும். ஆனா இங்க ஒரே ஷெட்ல 14 ஃபேன்ல முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு கரண்ட் பில் கிட்டத்தட்ட பாதியா குறையும்.
கார்டெக்கோட பேன் ஃபீடிங் சிஸ்டம் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பவுலும் 2 கிலோ தீனி பிடிக்கிற கெப்பாசிட்டி. ஒரே நேரத்துல 18 கோழிகள் சுத்தி நின்று சாப்பிட முடியும். இந்த பேன் ஃபீடருக்கு ஃபீடிங் பின்ல இருந்து ஆகர் மூலியமா ஆட்டோமேட்டிக்கா ஃபீடு வருது. இந்த ஃபீடிங் பின்னுக்கு சைலோல இருந்து ஃபீடு வருது. இதோட கெப்பாசிட்டி 15 டன். இது கிட்டத்தட்ட இந்த மொத்த பண்ணைக்கு 3 நாளுக்கு தேவைப்படுற கெப்பாசிட்டி. கார்டெக்கோட ட்ரிங்கிங் சிஸ்டம் 360 டிகிரி நிப்பல்ல செஞ்சதுனால கோழிகள் எந்த பக்கம் இருந்து எப்படி கொத்தி குடிச்சாலும் தண்ணி நல்லா வரும். முக்கியமா இந்த ட்ரிங்கிங் சிஸ்டம்ல மெடிக்கேட்டர் அட்டாச் பண்ணியிருக்கிறதுனால கோழிகளுக்கு தேவையான மருந்து கொடுக்கணும்னா இந்த தண்ணியோட ஃப்ளோலயே கலந்து வந்துடும். கார்டெக்கோட அடுத்த ஸ்பெஷாலிட்டியே இந்த மெனியூர் கிளீனிங் சிஸ்டம் தான். நீங்க பாக்குற மாதிரி கோழிகளுக்கும் இந்த மெனியூர் ட்ரேக்கும் கிட்டத்தட்ட 6 இன்ச் கேப் இருக்கு. டெய்லி ஈவினிங் ஒரு முறை இந்த கன்வேயர் ஆன் பண்றது மூலியமா இந்த பண்ணையில உள்ள மொத்த கழிவுகளும் நீங்க பாக்குற மாதிரி ஹரிசானல் கன்வேயர் மூலியமா போய் இந்த பண்ணையோட கடைசியில சேர்ந்துடும். அங்க இருந்து ஒரு வெர்டிகல் கன்வேயர் மூலியமா ஒரு டிராக்டர்ல கலெக்ட் பண்ணி உங்களுக்கு எங்க வேணுமோ அங்க போட்டுக்கலாம். தோட்டத்துக்கு உரமா வேணா போட்டுக்கலாம், இல்லனா அதுல இருந்து பயோகேஸ் எடுத்துக்கலாம். இந்த அட்வான்ஸ்டு மெனியூர் கிளீனிங் சிஸ்டத்தினால ஷெட்டுக்குள்ள அம்மோனியா தேங்காது, கோழிகளும் கழிவுல உட்காந்து அழுக்காகாது. இப்ப நம்ம பாக்குற இந்த இடம் தான் இந்த மொத்த ஃபார்மோட பிரெயின்னே சொல்லலாம். இந்த கண்ட்ரோலர் தான் இந்த ஷெட்டோட கம்ப்ளீட் என்விரான்மெண்ட்டையே கண்ட்ரோல் பண்ணுது. இங்க உள்ள டெம்பரேச்சர், லைட்டிங், ஃபேன்ஸ், கூலிங் பேட், டனல் இன்லெட்ஸ் இங்க உள்ள எல்லாத்தையும் ஆட்டோமேட்டிக்கா கண்ட்ரோல் பண்ணுது. முக்கியமா இங்க உள்ள சிஸ்டம் ஏதாவது ஃபெயிலியர் ஆச்சுன்னா உடனே அலர்ட் கொடுத்துரும். ஹை டெம்பரேச்சர், வாட்டர் ப்ராப்ளம் இல்லனா பவர் ஃபெயிலியர் ஏதாவது ஆச்சுன்னா உடனே 10 நம்பர் வரைக்கும் SMS கொடுத்துரும். அதோட சேர்த்து ஒவ்வொரு பேட்சோட பெர்ஃபார்மன்ஸ் ஹிஸ்டரியும் கேப்சர் பண்ணி வச்சுக்கும். அது ஃபியூச்சர்ல டேட்டா அனாலிசிஸ் பண்றதுக்கு ரொம்ப ஹெல்ப்பா இருக்கும். கோழி பண்ணையில அடுத்த பெரிய சவால்னு பாத்தீங்கன்னா கோழிகள் 30 to 45 நாள் வளர்ந்ததுக்கு அப்புறம் அதை ஹார்வெஸ்ட் பண்றது தான். பொதுவா 25,000 கோழிகள் உள்ள ஒரு பண்ணையில கோழி பிடிக்கணும்னா 8 to 10 ஆட்கள் தேவைப்படுவாங்க. ஆனா இங்க வெறும் 3 பேர் இந்த 55,000 கோழிகளை ஈஸியா ஹார்வெஸ்ட் பண்றாங்க. இந்த ட்ரேவை இப்படி ரிமூவ் பண்றது மூலியமா இந்த கோழிகள் அப்படியே கீழே உள்ள கன்வேயருக்கு வந்துருது. கோழிகள் இந்த 310 அடி கன்வேயர்ல டிராவல் ஆகி இந்த எலிவேட்டட் கன்வேயருக்கு வந்து சேருதுங்க. அதுக்கப்புறம் இந்த செயின் கன்வேயர்ல இறங்கி இந்த ரவுண்ட் கன்வேயருக்கு வந்து சேர்ந்துருதுங்க. இங்க இதை ஈஸியா பிடிச்சி அதுக்கான பாக்ஸ்ல போட்டு டிரான்ஸ்போர்ட் பண்ணிடுறாங்க. எவ்வளவு எளிதா பண்ண முடியுது பாருங்க. இதுவே 55,000 கோழிகளை தரையில விரட்டி பிடிக்கணும்னா எவ்வளவு பெரிய வேலைன்னு யோசிச்சு பாருங்க. இன்னும் ஈஸியா சொல்லணும்னா 8,000 கோழிகளை 1 மணி நேரத்துல பிடிச்சிடலாம் இந்த மெத்தட்ல. பொதுவா இந்த மாதிரியான பிராய்லர் வெர்டிகல் ஃபார்மிங்கோட அட்வான்டேஜ் என்னன்னா கோழிகள் 45வது நாள் கூட இது மாதிரி யூனிஃபார்மா, ஹெல்தியா, கிளீனா இருக்கிறதுனால ட்ரேடர்ஸும் ப்ராசஸர்ஸும் இந்த மாதிரியான கோழிகளை விரும்பி வாங்குறாங்க. GE மேக்ஸிமா வெர்டிகல் பிராய்லர் ஃபார்மிங் அல்ட்ரா சாஃப்ட் ஃப்ளோர்ல வரதுனால இங்க சிக்கன்ஸ்க்கு செஸ்ட் பிளிஸ்டர்ஸோ பம்பிள் ஃபுட்டோ வராது. செஸ்ட் பிளிஸ்டர்ஸ்னா சிக்கன் ஓவர் வெயிட்ல தரையில படுக்கிறதுனால வருது. பம்பிள் ஃபுட்னா ரொம்ப நேரம் நிக்கிறதுனால வருது. கண்டிப்பா கார்டெக்கோட இந்த ஃபார்ம் விசிட்ல உங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் கிடைச்சிருக்குன்னு நம்புறேன். கார்டெக்கை தொடர்பு கொள்ளணும்னா அவங்களோட கான்டாக்ட் நம்பர் கீழே ஸ்க்ரோல் ஆயிட்டு இருக்கு. மேலும் விவரங்களுக்கு அவங்களோட வெப்சைட், அவங்களோட யூடியூப் சேனல் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. செக் பண்ணி பாருங்க. உங்க நேரத்துக்கு நன்றி.